Hey boys and girls, so நம்மளோட டெய்லி மார்னிங் சம்ஸ் ரொட்டீனுக்கு இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா டுவெல் நேச்சர் ஆஃப் ஆட்டம்ஸ் இருக்கு இல்லையா. ஸோ டுவெல் நேச்சர் ஆஃப் ரேடியேஷன் மேட்டர் சாப்டர் எடுத்து அதில் இருக்கிற எக்ஸாம்பிள் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இன்னைக்கு காலையில் ஒர்க் அவுட் பண்ணி பார்ப்போம். டெய்லியுமே இந்த ப்ராப்ளம் சால்விங் நம்ம ஒரு நாள் விடாமல் இன்னையிலேருந்து பப்ளிக் எக்ஸாம் வரைக்கும் இதே மாதிரி அழகாக ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தால் நீ நீட் எக்ஸாமாக இருந்தாலும் சரி, ஜேஇஆர் இருந்தாலும் சரி, இல்லை உன்னுடைய ஸ்டேட் போர்டு பப்ளிக் எக்ஸாமாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே எல்லாரை விட உன் கிளாஸில் இருக்கிற எல்லாரை விட சூப்பர் ரெடியாக உன்னால் இருக்க முடியும். ஸோ திஸ் சீரீஸ் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஒரு நாள் கூட மிஸ் பண்ணாமல் என் கூட சேர்ந்து சமத்தா இதே மாதிரியே சால்வ் பண்ணிகிட்டே வா, ஓகேவா? ஸோ சார், டுவெல் நேச்சர் சாப்டரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப கன்ஃபியூசிங்கான ஒரு சாப்டர் இது அப்படின்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணுவேன். ப்ராப்ளம்ஸை பொறுத்த வரைக்கும், ஃபார்முலாவை பொறுத்த வரைக்கும். ஆனால் பேசிக்காக உனக்கு இந்த லெசனில் ஒரே ஒரு ஃபார்முலா தான் ரொம்ப ரொம்ப சூப்பராக தரவாக தெரியணும். அது என்ன தெரியுமா? எனர்ஜியுடைய ஃபார்முலா. எனர்ஜியை இந்த சாப்டரில் நம்ம E is equal to hν அப்படின்னு எழுதும், சரிங்களா? ஸோ இதில் ஹெச்னா உங்களுக்கு என்னன்னு தெரியும், இருந்தாலும் நான் திரும்ப சொல்கிறேன். பிளாங்க்ஸ் கோச்சுக்கு அதிகம் உங்கள் பேரை ஸ்மால் லெட்டரில் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ பிளாங்க்ஸ் கான்ஸ்டன்ட், பிளாங்க்குடைய ஆவி என்னை எங்கே இருந்தாலும் மன்னிக்கவும், சரியா? அடுத்து இங்கே நியூன்ற டேர்ம் வந்து என்ன அப்படின்னா ஃப்ரீக்வன்சி. ஓகே, இது வந்து என்னது? ஃப்ரீக்வன்சி, ஓகேவா? இப்போது நீங்கள் பிளாங்க்ஸ் கான்ஸ்டண்ட்டை மனப்படமாக வச்சுருக்கணும். 6.626 × 10⁻−34. உனக்கு தெரியாதுன்னா எழுதி போட்டுருவா. ஹெச் பிளாங்க்ஸ் கான்ஸ்டண்ட்டுடைய வேல்யூ வந்து என்னது? 6.626 × 10⁻−34, சரியா? இதுதான் பிளாங்க்ஸ் கான்ஸ்டண்ட்டுடைய வேல்யூ. நான் சொன்ன மாதிரி உனக்கு நல்ல மனப்படமாக இருக்கணும். இங்கே நியூன்றது ஃப்ரீக்வன்சி. இப்போ இந்த ஃபார்மில் ஃப்ரீக்வன்சி இருக்குல்லடா, இந்த ஃப்ரீக்வன்சியை நீ வெலாசிட்டி ஆஃப் லைட் டிவைடட் பை வேவ் லென்த் லாம்டா அப்படின்னு எழுதலாம். இங்கே லாம்டான்றது என்னது? வேவ் லென்த்து, சின்றது வெலாசிட்டி ஆஃப் லைட், விச் மீன்ஸ் அப்போ எனர்ஜிக்கு இன்னொரு ஃபார்முலா என்ன? பிளாங்க்ஸ் கான்ஸ்டன்ட் இன்ட்டு வெலாசிட்டி ஆஃப் லைட்டு டிவைடட் பை லாம்டா. இந்த ஃபார்முலாலாம் நீ ஞாபகம் வச்சுருக்கனாலே கண்டிப்பாக இந்த லெசனே உன்னால் மாஸ்டர் பண்ணவும் முடியும். இதில் கேட்குற மெஜாரிட்டி ஆஃப் ப்ராப்ளம் உன்னால் சால்வ் பண்ணிடவும் முடியும். உண்மை தான், ஓகேவா? நம்ம ஒரு ப்ராப்ளம் இப்போ ட்ரை பண்ணலாமா? எக்ஸாம்பிள் 8.2 இருந்து ட்ரை பண்ணும், சரியா? ஏன்னா இதெல்லாம் தான் ப்ராப்ளம் கொஸ்டினாக இருக்கும். எக்ஸாம்பிள் 8.1 ஆல்மோஸ்ட் அது ஒரு தியரி கொஸ்டின் தான். அதை நான் இன்னொரு வாட்டி நடத்துகிறேன். ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தோன்னா இங்கே வந்து ஒரு ரேடியேஷன் இருக்குது. அந்த ரேடியேஷனுடைய வேவ் லென்த்தை அவங்க 300 நானோமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. வேவ் லென்த்னாலே தெரியும், லாம்டான்னு எழுதும் இல்லையா? அப்போ கிவன் நீ ஃபஸ்ட்டு என்ன செய்ய போகிற அப்படின்னா லாம்டாவுடைய வேல்யூ 300 நானோமீட்டர், இல்லைனா என்ன சொல்லலாம், நானோமீட்டர்னு இருக்கிறதுனால 300 × 10⁻−9 மீட்டர் அப்படின்னு எடுத்து எழுதலாம். ஓகே, யாராவது ப்ராப்ளம்ஸ்லாம் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுற ஸ்டூடெண்ட் இருக்கீங்க, இதுக்கு முன்னாடி சார் நான் ப்ராப்ளம்லாம் எக்ஸ்பர்ட் இல்லைன்னா உனக்காக சொல்கிறேன், சரியா? இப்போது நானோ மீட்டர் அப்படின்னா அது 10⁻−9 மீட்டர். 10⁻−9 மீட்டரை தான் நம்ம என்ன சொல்லுவோம்? நானோமீட்டர், ஒரு நானோமீட்டர் அப்படின்னு சொல்லுவோம், சரிங்களா? வேற என்ன வேல்யூ கொடுத்துருக்காங்க அப்படின்னா இன்சிடென்ட் ஆன சர்ஃபேஸ் அப்படின்னு சொல்லிட்டு வில் ஃபோட்டோ எலக்ட்ரான் பி அப்சர்வ்டு. இப்போது 300 நானோமீட்டரில் ஒரு லைட்டோ இல்லை ஏதோ ஒன்று போய் ஒரு ரேடியேஷன் போய் ஒரு மெட்டல் பிளேட் மேலே விழுதான், அதுலேருந்து ஃபோட்டோ எலக்ட்ரான் வெளியே வருமா வராதான்றது தான் கேள்வி, சரியா? அண்ட் ஒர்க் ஃபங்க்ஷன் என்னன்னா 4.7 எலக்ட்ரான் வோல்ட். அப்போ நம்ம என்ன செய்யலாம்? ஒர்க் ஃபங்க்ஷனை 4.7 எலக்ட்ரான் வோல்ட்னா அதை அப்படியே எடுத்து எழுதிப்போம், சரியா? அப்படியே எழுதிடுவோம். இப்போது நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, ஒர்க் ஃபங்க்ஷன்னா என்ன? ஒரு எலக்ட்ரான் மெட்டல் சர்ஃபேஸை விட்டு வெளியே வரணும் அப்படின்னா அப்போ அங்கே 4.7 எலக்ட்ரான் வோல்ட் எனர்ஜி அது ஸ்பெண்ட் பண்ணணும். வெளியே வர்றதுக்கு மட்டுமே அதுக்கு எவ்வளோ எனர்ஜி தேவைப்படுது? 4.7 எலக்ட்ரான் வோல்ட். அப்போ இந்த ஃபோட்டான் இல்லை இந்த ரேடியேஷன் போய் மெட்டல் பிளேட் மேலே படும்போது ஒரு எனர்ஜி ப்ரொடியூஸ் ஆகுது இல்லை, எலக்ட்ரானுக்கு ஒரு எனர்ஜி கிடைக்குது இல்லை இந்த வேவ் லென்த்தால். அது வந்து எப்படி இருக்கணும்னா இந்த 4.7 எலக்ட்ரான் வோல்ட்டை விட அதிகமாக இருக்கணும். ஸோ நீ இப்போ ஒரு சம் போட போகிற, ஆனால் அந்த சம்முக்கு வர வேண்டிய ஆன்சர் 4.7 விட அதிகமாக இருந்ததுன்னா எலக்ட்ரான் வெளியே வரும், 4.7 விட கம்மியாக இருந்தால் எலக்ட்ரான் வராது, சரியா? அப்போ எனர்ஜி இங்கே நம்ம கால்குலேட் பண்ணிடலாமா? ஸோ இப்போ நான் என்ன செய்கிறேன்? எனர்ஜி E is equal to hc divided by lambda ஃபார்முலா யூஸ் பண்ண போகிறேன். ஸோ பிளாங்க்ஸ் கான்ஸ்டன்ட்டுக்கு 6.626 × 10⁻−34 இன்ட்டு velocity of light 3 × 10⁸
divided by lambda. Lambda என்ன கொடுத்தாங்க 300 நானோமீட்டர் கொடுத்தாங்க. givenல பாரு நம்ம அது எப்படி எழுதணும் 300 into 10 power minus 9 எழுதணும். அப்போ 300 into 10 power minus 9 கரெக்ட்டுங்களா? ஆனா now let us come to one more thing. ஓகே, இங்க கொடுத்த வேல்யூ வந்து என்னன்னா எலக்ட்ரான் வோல்ட்ல இருக்கு. எனர்ஜி அவங்க ஒர்க் ஃபங்க்ஷனை எலக்ட்ரான் வோல்ட்ல கொடுத்தாங்க. அப்போ நீயும் இங்கே என்ன செய்யணும், இதை எலக்ட்ரான் வோல்ட்டில் தான் கால்குலேட் பண்ணணும். எனர்ஜியை நீ எலக்ட்ரான் வோல்ட்டில் தான் கால்குலேட் பண்ணணும். அப்போ நீ என்ன செய்வேன், இன்டூ 1.6 இன்டூ 10 power minus 19 போடணும். இது என்னது, அந்த 1.6 இன்டூ 10 power minus 19 என்னது, இங்கே எலக்ட்ரான் வோல்ட் இருக்குல்ல, இ சார்ஜ் ஆஃப் அ எலக்ட்ரான், அந்த இ உடைய வேல்யூ சரியா, 1.6 இன்டூ 10 power minus 19 கூலும். ஸோ நார்மலாக ஜூல்ஸில் இருக்கிற ஒரு வேல்யூவை நீ எலக்ட்ரான் வோல்ட்டுக்கு கன்வெர்ட் பண்ணோன்னா சார்ஜ் ஆஃப் அன் எலக்ட்ரானால் டிவைட் பண்ணால் போதும். ரைட்டுங்களா? அப்போ 3 இருக்குது, இங்கே ஒரு 2 zeros இருக்குது அப்படின்னா அந்த 2 zeros போய் இது வந்து 6ஆக மாறிடும். இப்போது 6.626 1.6ஆல் நீ டிவைட் பண்ணால் 4.14 எலக்ட்ரான் வோல்ட்டு தான் ஃபைனல் ஆன்சர் உனக்கு வரும். ஃபைனல் ஆன்சர் இப்போ நமக்கு என்ன கிடைக்க போகுது, 4.14. 10 பவரில் என்னப்பா ஆச்சு அப்படின்னா இங்கே 34 இருக்குது ப்ளஸ் 6 இருக்குது. அப்போ -34 ப்ளஸ் 6னா அப்போ -28. இப்போ இங்கே -9 இருக்குது, இங்கே ஒரு -9 இருக்குது. அப்போ இங்கே ஒரு -28, டினாமினேட்டரில் ஒரு -28, மேலே ஒரு -28, அவ்வளோதான், கேன்சல் ஆகிடும். சரியா? ஸோ அப்போது இங்கே 10 பவர் பிரச்சனை இல்லை, 10 பவர்லாம் காலி ஆயிடுச்சு. 4.14 எலக்ட்ரான் வோல்ட் வருது. அப்போது உனக்கு எலக்ட்ரான் வெளியே வர வைக்க 4.7 எலக்ட்ரான் வோல்ட் வேணும். ஆனால் இங்கே 300 நானோமீட்டரில் நான் ஒரு ரேடியேஷன் அனுப்பினப்போ எனக்கு கிடைச்ச மொத்த எனர்ஜி என்னன்னா 4.14 எலக்ட்ரான் வோல்ட் தான். அப்போ எலக்ட்ரான் வெளியே வருமா? நோ, எலக்ட்ரான் வெளியே வராது. நோ எலக்ட்ரான் இஸ் எஜெக்டட். எந்த ஒரு எலக்ட்ரானும் என்ன ஆகாது, வெளியில் எஜெக்டே ஆகாது. சரியா? இந்த ப்ராப்ளம் எல்லாருக்குமே சூப்பராக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம என்ன செய்யலாம், அப்படியே அடுத்த ப்ராப்ளம் வரும். ஓகே, எக்ஸாம்பிள் 8.3க்கு வருவோம். இது கொஞ்சம் ட்ரிக்கியானது, ஏன்னா இதில் 2 டிவிஷன்ஸாக சம்கிட்டு இருப்பாங்க. சரியா? என் கூட சேர்ந்து நீ அழகாக கவனி. ஓகே, when light of wavelength 2200 Armstrong falls on Cu, photoelectrons are emitted from it. ஸோ காப்பரில் போயிட்டு 2200 ஆம்ஸ்ட்ராங்கில் ஒரு அவ்வளோ வேவ் லென்த்தில் என்ன ஆகுது அப்படின்னா லைட்டு போய் அது மேலே விழுது. அப்போ அதுலேருந்து என்ன ஆகுதுன்னா உனக்கு ஃபோட்டோ எலக்ட்ரான் வந்து வெளியே வருது, ப்ரொடியூஸ் ஆகுது அப்படின்றாங்க. இப்போ நம்மளை இங்கே என்ன கண்டுபிடிக்க சொல்கிறாங்க, ஃபஸ்ட்டு த்ரெஷ்ஹோல்டு வேவ் லென்த்தை கண்டுபிடிங்கன்றாங்க. த்ரெஷ்ஹோல்டு வேவ் லென்த். இப்போ த்ரெஷ்ஹோல்டு ஃப்ரீக்வன்சின்னு நான் உங்களுக்கு ஒரு மினிமம் ஃப்ரீக்வன்சி சொல்லியிருப்பேன். அது வந்து என்ன அப்படின்னா அது ஒரு மினிமம் ஃப்ரீக்வன்சி. அந்த ஃப்ரீக்வன்சிக்கு மேலே லைட் சோர்ஸ் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு எலக்ட்ரான் வெளியில் எஜெக்ட் ஆகும். கரெக்டுங்களா? இல்லைனா எலக்ட்ரானே எஜெக்ட் ஆகாது. அப்போது அதே மாதிரி த்ரெஷ்ஹோல்டு வேவ் லென்த்னு ஒரு டேர்ம் இருக்குது, அதை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. சரி சார், அப்போது இங்கே நான் ஃபஸ்ட்டு எனக்கு கொடுத்துருக்க டீட்டெயில்ஸ்லாம் எடுத்து எழுதணுன்னா நான் கிவன் எழுத போகிறேன். ஸோ கிவனில் எனக்கு கொடுத்துருக்க வேல்யூ வந்து 2200, மன்னிச்சிருங்க, ஆஹா எரேசர் இங்கே இருக்கு, பென் இங்கே இருக்கு, 2200 ஆம்ஸ்ட்ராங்ப்பா. இப்போ ஒரு ஆம்ஸ்ட்ராங்னா என்னது, ஒரு ஆம்ஸ்ட்ராங்ன்றது 10 power -10 மீட்டர், நானோமீட்டர்னா 10 power -9, ஒரு ஆம்ஸ்ட்ராங்னா 10 power -10. அப்போ நான் என்ன செய்யலாம், லாம்டாவுடைய வேல்யூவை 2200, ஓகே, 2200 இன்ட்டு 10 power -10 மீட்டர்னு எழுதலாம். இது கிவன். ஓகே, வேற ஏதாவது வேல்யூ கொடுத்தாங்களா? இப்போ இந்த பார்ட் 1க்கு வேற எதுவும் வேல்யூ தரல. அப்போ நம்ம இங்கே என்ன ஃபார்முலா சார் யூஸ் பண்ணலாம், போன வாட்டி யூஸ் பண்ண அதே ஃபார்முலா தான். நீங்கள் என்ன செய்ய போகிற, போன வாட்டி யூஸ் பண்ண அதே ஃபார்முலா தான், ஒரே ஒரு விஷயம் தான் ஞாபகம் வச்சுக்கோ. என்னன்னா இதுக்கு முன்னாடி நீ என்ன செஞ்ச, E is equal to hc divided by lambdaன்னு போட்டல, அதுக்கு பதிலாக இங்கே ஒர்க் ஃபங்க்ஷன் போட போகிறேன். ஏன்னா ஒர்க் ஃபங்க்ஷனும் எனர்ஜி தான், ஒர்க் ஃபங்க்ஷனும் ஒரு வகையில் என்னது, எனர்ஜி தான். சரியா? ஓகே, அப்போது ஃபார்முலா நான் எப்படி எழுதுறேன்னு பாரு. இங்கே நான் கண்டுபிடிக்க வேண்டியது த்ரெஷ்ஹோல்டு இல்லையா? அப்போது
அப்போ ஒர்க் ஃபங்க்ஷன் ஓகே ஒர்க் ஃபங்க்ஷன் எலக்ட்ரானை வெளியே கொண்டு வரத்துக்கு என்ன அப்படின்னு எழுத போகிறேன் அப்படின்னா hc டிவைடட் பை லாம்டா நாட்னு எழுத போகிறேன். இந்த ஃபார்முலா வச்சு தான் நான் இப்போ என்ன செய்யணும் சம் போடணும் சரியா. ஓகே அப்போ எப்படி சார் போடுவீங்க? வெரி சிம்பிள். நான் முதல்ல லாம்டா நாட்டை இந்த பக்கம் எடுத்துகிட்டு போயிடுறேன். ஏன்னா அவங்க என்ன கேட்டது த்ரெஷோல்டு வேவ் லென்த்து தான். அப்போது லாம்டா நாட் இஸ் ஈக்குவல் டு hc டிவைடட் பை ஒர்க் ஃபங்க்ஷன் ரைட்டுங்களா. ஓகே இப்போ இதில் நம்ம என்ன செய்யலாம்? வேல்யூஸ் எல்லாத்தையும் எடுத்து அழகாக சப்ஸ்டியூட் பண்ணலாம். we will substitute the value. சரி சார் ஆனால் எப்படி ஒர்க் ஃபங்க்ஷன் வேல்யூ என்ன? இதோ இங்கே கொஸ்டினில் கொடுத்துருக்காங்க பாரு. ஒர்க் ஃபங்க்ஷன் 4.6 எலக்ட்ரான் வோல்ட். இங்கேயும் வந்து என்ன வேல்யூவில் கொடுத்துருக்காங்கன்னா எலக்ட்ரான் வோல்ட்டில் கொடுத்துருக்காங்க சரியா. ஸோ இங்கே அதை எடுத்து எழுதிப்போம். ஒர்க் ஃபங்க்ஷனுக்கு 4.65 எலக்ட்ரான் வோல்ட்டுன்னு கொடுத்துருந்தாங்க. ஸோ இங்கே நம்ம அதை என்ன செய்யலாம்? கரெக்டாக சப்ஸ்டியூட் பண்ணலாம். கொஞ்சம் நமக்கு பிரச்சனை வராமல் இருக்க நான் அடுத்த பேஜில் போடுறேன். இங்கே இடம் பத்தாத மாதிரி இல்லை போட்டு பார்ப்போம் என்ன ஆக போகுதுன்னு பார்ப்போம். எஸ் இப்போ ஹெச்சோட இடத்துல 6.626 இன்ட்டு 10⁻⁻34 இன்ட்டு சியோட இடத்துல 3 இன்ட்டு 10⁸8 டிவைடட் பை ஒர்க் ஃபங்க்ஷன் என்னதுப்பா? 4.65 எலக்ட்ரான் வோல்ட்டா. ஸோ 4.65 எலக்ட்ரானுக்கு 1.6 இன்ட்டு 10⁻⁻19 சார்ஜ். ஸோ இப்படி எடுத்து போடும் சரியா. இப்போது நம்ம என்ன செய்யலாம்? இதில் என்னென்ன டேர்ம்ஸ் நம்மளால் கேன்சல் பண்ண முடியும் அப்படின்னு பார்க்கலாம். உனக்கு ஏற்கனவே தெரியும் 6.26ஐயும் 1.6ஐயும் டிவைட் பண்ணால் என்ன வரும்? போன வாட்டி போட்டியே அதே தான் திரும்ப வரும். விச் இஸ் வாட்? 4.14. ஓகே அப்போது லாம்டா நாட் இஸ் ஈக்குவல் டு 4.14 பா சரியா. 10 பவர்ஸை நம்ம லேட்டராக போட்டுப்போம் சரியா. ஸோ இன்ட்டு 3 இன்ட்டு 10⁸8 இன்ட்டு 10⁻⁻34 divided by 4.65 into 1.6 into 10⁻⁻19 எடுத்து போடுறேன். இப்போ இதை சால்வ் பண்ணும்போது சரியா, இங்கே இதை சால்வ் பண்ணும்போது எனக்கு என்ன ஆன்சர் கிடைக்கும் அப்படின்னா 2674. ஓகே ஃபைனலாக 2674 ஆம்ஸ்ட்ராங் அப்படின்னு உனக்கு ஃபைனல் ஆன்சர் வரும். ஸோ வேவ் லென்த்து ஓகே, த்ரெஷோல்ட் வேவ் லென்த் நம்ம என்ன கண்டுபிடிக்கிறோம் 2674 ஆம்ஸ்ட்ராங் சரியா. ஸோ இதை கரெக்டாக எடுத்து கால்குலேட் பண்ணி போட்டுரு. ஆம்ஸ்ட்ராங் போட்டிருக்கேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? 10⁻⁻10 சரியா. இப்போது இங்கே 8 இருக்குது, 34 இருக்குது. அப்போ சப்ராக்ட் பண்ணால் மேலே வந்து என்ன வரும்? -26 வரும். இங்கே ஒரு 19 இருக்குது சரியா. இங்கே வந்து ஒரு 19 இருக்குது. ஸோ -26 + 19 அப்போ 10⁻⁻6. இப்போ 4.14 3ஆல் மல்டிப்ளை பண்ணிவிட்டு 4.65 அண்ட் 1.65 மல்டிப்ளை பண்ணிவிட்டு டிவைட் பண்ணும்போது வர ஃபைனல் ஆன்சர் அப்போ என்னவா இருக்கும்? 2674 ஆம்ஸ்ட்ராங். தட் இஸ் இன்டூ 10⁻⁻10 ஃபைனல் ஆன்சர் வரும். இப்போ நம்ம கண்டுபிடிச்சது என்ன அப்படின்னா த்ரெஷோல்டு வேவ் லென்த் மட்டும்தான். அடுத்தவங்க என்ன கேட்குறாங்க? ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியல் என்னவா இருக்கும்னு கேட்குறாங்க. தேர் ஆஸ்கிங் அஸ் டு ஃபைண்ட் த ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியல். இப்போ அந்த ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியலை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். எப்பயுமே ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியல் எதுக்கு ஈக்குவலாக இருக்கும் அப்படின்னா மேக்ஸிமம் கைனடிக் எனர்ஜிக்கு ஈக்குவலாக இருக்கும் சரியா. உனக்கு தெரியாதுன்னா எழுதிக்கும். ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியல் எப்பயுமே எதுக்கு ஈக்குவலாக இருக்கணும்? மேக்ஸிமம் கைனடிக் எனர்ஜி. இது ரெண்டுமே என்றைக்குமே எப்படி இருக்கும்னா ஈக்குவலாக இருக்கும். அப்போது மேக்ஸிமம் கைனடிக் எனர்ஜியை கண்டுபிடிச்சா அதுதான் ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியல். வேலை முடிஞ்சு. ஸோ மேக்ஸிமம் கைனடிக் எனர்ஜி முதல்ல எனக்கு என்னன்னு தெரியணும்னா அப்போ மொத்தமாக எவ்வளோ எனர்ஜி இருக்குன்னு தெரியும். எனக்கு முதல்ல என்ன தெரியணும்? எனர்ஜி என்ன. இப்போ என்கிட்ட வந்து ஐ நோ தட் தேர் இஸ் அ ஃபோட்டான். எனர்ஜி ஃபார் அ ஃபோட்டான். அந்த ஃபோட்டானோட வேவ் லென்த் என்னது? 2200 ஆம்ஸ்ட்ராங் இல்லையா. ஸோ எனர்ஜி ஃபார் அ ஃபோட்டான் ஆஃப் wavelength 2200 ஆம்ஸ்ட்ராங் அப்படின்னு எடுத்து எழுதிட்டு சரியா. இப்போ நான் என்ன செய்ய போறேன்? எனர்ஜி ஃபார்முலா E is equal to hc divided by lambda போட்டு இதில் நான் வேல்யூஸ்லாம் சப்ஸ்டியூட் பண்ணி எனர்ஜி வேல்யூ கண்டுபிடிக்க போகிறேன் சரியா. ஸோ ஃபஸ்ட்டு
6.626 into 10 power minus 34. அப்புறம் C உடைய வேல்யூ 3 into 10 power minus 8 divided by lambdaவோட வேல்யூ என்ன பாரு, அடிக்கடி ஃபோக்கஸ் போய் வருதுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்ததுன்னா அப்பப்போ நான் இப்படி ஸ்லோ பண்ணி காமிக்கிறேன், ஒரு வாட்டி பார்த்துக்க. சரியா? இப்போ வேவ் லென்த் வந்து நமக்கு என்னது 2200 ஆம்ஸ்ட்ராங். அதனால் 2200 into 10 power minus 10 எடுத்து போட்டுக்கும். சரியா? எஸ். இப்போ இங்கே வந்து நான் எனர்ஜியை ஜூல்ஸில் கால்குலேட் பண்ணிவிட்டு அப்புறமா எலக்ட்ரான் வோல்ட்டுக்கு நான் கன்வெர்ட் பண்ணிக்கிறேன். ஓகே, ஃபஸ்ட்டு நான் ஜூல்ஸில் தான் கண்டுபிடிக்க போகிறேன், அப்புறமா எலக்ட்ரான் வோல்ட்டுக்கு நான் மாற்றிக்க போகிறேன். ஏன்றத சொல்கிறேன், ஏன்னா எனக்கு கொஸ்டினில் ஒர்க் ஃபங்க்ஷன் கொடுக்கும்போது இங்கே வந்து பாரு இட் இஸ் இன் எலக்ட்ரான் வோல்ட் இல்லையா? ஓகே, ஸோ அதனால் we are going to do it step by step. ஃபஸ்ட்டு ஜூலில் கண்டுபிடிப்போம். ஓகேங்களா? ஸோ அப்போது இதை நீ சால்வ் பண்ணும்போது மேலே 3 இருக்குது, இங்கே 2200 இருக்குது, 10 பவர்ஸ் எல்லாமே நீ சால்வ் பண்ணுற அப்படின்னா 9 பாயிண்ட், இன்னும் கொஞ்சம் பெருசாக எழுதுவா, 9.035 கிடைக்கும். சரியா? என்ன கிடைக்கும்? 6.626 ஃபஸ்ட்டு மல்டிப்ளை பண்ணு, அப்புறம் அதை 22ஆல் நீ என்ன செய்ய போகிற, டிவைட் பண்ண. பேசிக்காக 2ஆல் டிவைட் பண்ண போகிற, அவ்வளோதான். ஸோ ஆல் யூ ஹேவ் டு டூ இஸ் 6.626. ஓகே, அவ்வளோதானே இருக்குது. அதை ஃபஸ்ட்டு 3ஆல் மல்டிப்ளை பண்ணு. அப்போ 3னா 18, 1, 6, 7, அப்புறம் 3 3s are 6 3s are 18 அகெயின். ஓகே, ஸோ 18, 1 கேரி இருக்கும், 6 3s are 18, 1 9, அப்போது 19.878ன்னு ஒரு வேல்யூ வரும். 19.878. அதை இப்போ நீ என்ன செய்கிற, 2.2ஆல் டிவைட் பண்ணுற. பேசிக்காக 19 2ஆல் டிவைட் பண்ணால் உனக்கு என்ன வரும், 9ல் தானே ஆன்சர் வரும். ஸோ அதான் 9.035. ஓகே, நீ ஒரு வாட்டி இன்னும் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அதை போட்டு பார்த்துரு. சரியா? சின்ஸ் ஐ ஹேவ் டு டூ லாட் ஆஃப் ப்ராப்ளம், நான் அதை ஷார்ட்டாக அப்படியே சொல்லிட்டு போகிறேன். ஓகேவா? இப்போது இந்த மாதிரி உனக்கு ஒரு ஆன்சர் வருதா, 9.035. இப்போ நெக்ஸ்ட்டு 10 பவர்ஸ் எல்லாம் பாரு. இப்போ இங்கே 10 பவர் minus 34 இருக்குது, +8 இருக்குது. தடி 3 into 10 பவர் +8 லைட்டோட ஸ்பீடு மைனஸ்ன்னு போட்ட, மன்னிச்சிருங்க. அப்போது இது ஒரு -26 மேலே நியூமரேட்டரில், இங்கே அந்த -10 மேலே போச்சுன்னா -16ன்னு மாறிடும். என்ன ஆகிடும், இட் டேர்ன்ஸ் டு -16. அது மட்டும் இல்லாமல் இங்கே எனக்கு 9 பாயிண்ட் இது வந்துச்சு. வேறு என்ன டேர்ம் இருக்குது, இங்கே 2ல் ஒரு 2 0 இருந்தது, அவங்கள விட்டமே. ஓகே, அப்போ இது ஒரு 10 பவர் -13, அப்போ 19 வந்துடும். 16 இல்லை 19. ஸோ இன்ட்டு 10 பவர் -19. இப்படி தான் எனக்கு எனர்ஜிக்கு ஆன்சர் வருது. இப்போ ஞாபகம் வச்சுக்கோ, இதை நான் எலக்ட்ரான் வோல்ட்டுக்கு மாற்றணும் அப்படின்னா E is equal to 9.035 into 10 power -19 divided by 1.6 into 10 power -19 இல்லையா? 10 power -19னால நான் டிவைட் பண்ணும்போது இது ரெண்டும் கேன்சல் ஆகிடும். அப்போ 9.035 நான் சிம்பிளாக இங்கே என்ன செய்ய வேண்டியிருக்கும் அப்படின்னா 1.6ஆல் டிவைட் பண்ண வேண்டியிருக்கும், அவ்வளோதான். ஸோ அப்படி பண்ணும்போது இங்கே 9 இருக்குது, அதை 1.6ஆல் 2ஆல் டிவைட் பண்ணால் 4.5, 1.6ஆல் பண்ணும்போது யூ வில் பி கெட்டிங் த ஆன்சர் அரௌண்ட் 5.65. சரியா? 5.65 அப்படின்னு நமக்கு ஆன்சர் கிடைக்கும். சூப்பரா? இது எனர்ஜி. இப்போ நீ கொண்டு வந்தது என்னது, எனர்ஜி. இப்போது எனக்கு என்ன தெரியணும், மேக்ஸிமம் கைனெட்டிக் எனர்ஜி என்னன்னு தெரியணும். மேக்ஸிமம் கைனெட்டிக் எனர்ஜியோடைய வேல்யூ அப்போ நான் கண்டுபிடிக்கணும்னா இட் இஸ் வெரி சிம்பிள் ஃபார்முலா. சரியா? கவனி, கே மேக்ஸ் உடைய வேல்யூ எப்பயுமே எதுக்கு ஈக்குவலாக இருக்கும்னா, இப்போ நீ கண்டுபிடிச்ச இந்த எனர்ஜி இருக்குல்ல, இந்த எனர்ஜி இ மைனஸ் ஒர்க் ஃபங்க்ஷன் 5 எனர்ஜியிலேருந்து ஒர்க் ஃபங்க்ஷனை எடுத்துட்டீங்கன்னா மீதி எல்லாமே மேக்ஸிமம் கைனெட்டிக் எனர்ஜி தான். ஸோ இப்போ என்ன செய்ய போகிற, எனர்ஜியுடைய வேல்யூ இப்போ நம்ம கண்டுபிடிச்சது 5.65. கரெக்டுங்களா? எனர்ஜியுடைய வேல்யூ இப்போ நம்ம கண்டுபிடிச்சது 5.65. கொஸ்டினில் அவங்க கொடுத்த வேல்யூ என்ன பாரு, 4.65. செஞ்சு வச்ச மாதிரி இல்லை ஆன்சரு, 4.65 எலக்ட்ரான் வோல்ட்டு. இங்கேயும் அந்த எலக்ட்ரான் வோல்ட்டை போட்டுறேன், 5.65 எலக்ட்ரான் வோல்ட். அப்போ ஆன்சர் என்ன வரும், 1 எலக்ட்ரான் வோல்ட்டுன்னு வரும். மேக்ஸிமம் கைனெட்டிக் எனர்ஜியுடைய வேல்யூ நமக்கு வந்து என்ன வரும் அப்படின்னா 1 எலக்ட்ரான் வோல்ட் அப்படின்னு வரும். சரியா? இப்போ எனக்கு ஸ்டாப்பிங் பொட்டென்ஷியல் தெரியணும். சார் நீங்கள் என்ன சொன்னீங்க, ஸ்டாப்பிங் பொட்டென்ஷியலும் மேக்ஸிமம் கைனெட்டிக் எனர்ஜி எப்பயும் ஈக்குவலாக இருக்கும் தானே சொன்னீங்க. அப்போ இதானே அப்படின்னா ஆமாம் இதுதான், ஆனால் அது ஸ்டாப்பிங் பொட்டென்ஷியல் இல்லையா? அதனால் இதை நான் எப்படி கால்குலேட் பண்ண போகிறேன்னு பாரு.
ஓகே, ஒன்றும் இல்லை, ஏற்கனவே பண்ண ஒரு விஷயத்தை இங்கே ரிமூவ் பண்ண போகிறேன். சரியா? V0 அதாவது ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியல் இப்படி எழுதிரும். ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியல் V0 நான் கண்டுபிடிக்கும் போது ஐம் கோயிங் டு டேக் அண்ட் ரைட் இட் லைக் திஸ். எப்படி? இப்போ நான் கண்டுபிடிச்ச மேக்ஸிமம் கைனடிக் எனர்ஜியை ஐம் கோயிங் டு டிவைட் பை சார்ஜ் ஆஃப் எலக்ட்ரான் E. இப்போது 1 எலக்ட்ரான் வோல்ட்டை ஈயால் டிவைட் பண்ணால் இ கேன்சல் ஆகிடும். அப்போ V0 உடைய வேல்யூ 1. அவ்வளோதான், முடிஞ்சு. 1 வோல்ட், அவ்வளோதான் சம். திஸ் இஸ் ஹவ் யூ ஹேவ் டு சால்வ் இட், இல்லைங்களா? ஸோ இந்த சாப்டரில் எல்லா ப்ராப்ளம்ஸுமே உனக்கு ஆக்சுவலாக இந்த மாதிரி தான் இருக்க போகுது. ஆல் ஆர் குட்டி குட்டி ப்ராப்ளம்ஸ். ஆனால் விஷயம் என்ன, ஒன்று இன்னொன்று கூட ரிலேட் பண்ண தெரியணும். ஒரு நாளைக்கு 2 ப்ராப்ளம் 3 ப்ராப்ளம் இந்த மாதிரி கண்டினியூஸாக நீ போட்டுகிட்டே வா. சரியா? இதோட பிடிஎஃப்பை நான் டெலகிராமில் ஷேர் பண்ணி விடுறேன். எனக்கு இப்போ நான் சால்வ் பண்ணதை நீ டவுன்லோட் பண்ணிவிட்டு என் கூட சேர்ந்து நீ என்ன செய்ய போகிற, இன்றைக்கே இந்த 2 ப்ராப்ளம், நான் உன்னை ரொம்பலாம் கேட்கவே இல்லை, நீ கஷ்டமே பட தேவையில்ல, இந்த 2 ப்ராப்ளம் சால்வ் பண்ணி எனக்கு இன்றைக்கி அசைன்மெண்ட்டாக அனுப்பிவிடு, டெலகிராமில் அனுப்பிவிடு. நான் செக் பண்ணுறேன் யார் யார் அனுப்புகிறீங்களோ. உங்கள் பேர் ஓகே, என்ன பண்ணு, உங்கள் பேர், நீங்கள் என்ன டிஸ்ட்ரிக்ட், ஏன்னா நிறைய பேர் ஒரே பேரில் இருப்பேன். சரியா? அதனால் உங்கள் டிஸ்ட்ரிக்ட் என்ன, இல்லை உங்கள் ஸ்கூல் பேர் என்னன்னு எனக்கு மென்ஷன் பண்ணி எனக்கு டெலகிராமில் ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்பு. நான் அதை செக் பண்ணுறேன். இதை டெய்லி இனிமேல் ஒரு ஹேபிட்டாகவே வச்சுப்போம். எவ்ரிடே ஹேபிட்டாகவே வச்சுக்கிட்டு அழகாக சால்வ் பண்ணலாம் பசங்களா. சரியா? ஸோ தேங்க்ஸ்ரா. இதே மாதிரி நாளைக்கும் பார்ப்போம்.